ஹலோ, வெல்கம் டு மீனா குக்கிங். இந்த உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்வீட் செய்கிறோம். அது எப்படி செய்கிறோன்னு பாருங்கள். இதை வந்து முதல்ல வேக போட்டுக்கலாம். வேக போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பாருங்கள். வேக வச்சு நல்லா மசிச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து 1/4 கிலோ சர்க்கரை. இப்போ இதில் வந்து பாதி சர்க்கரை கொட்டிட்டு இது நல்லா கேரமில்க் மாதிரி வரட்டும். பாதி சர்க்கரையை போட்டுட்டேன், பாதி சர்க்கரை வச்சுருக்கேன். இது கேரமில்க் மாதிரி வரட்டும். இங்கே பாருங்க, பாதி சர்க்கரையில் எடுத்தோம் இல்லைங்களா, கேரமில்க் ஆயிடுச்சா. இது நல்லா கிருமியாக பால் ஒரு 2 ஸ்பூனு ஊற்றி அதில் ஊற்றிடுங்க. இந்த இப்போ எடுத்து வச்சுருந்த சர்க்கரையும் கொட்டிடுறோம். 1/2 கப்பு வந்து போட்டுட்டு கேரமல் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கலர் வரும். அதனால் இந்த வந்து உருளைக்கிழங்கு வச்சுட்டு நாங்கள் ஒரு ஸ்வீட் செய்கிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து பாதி சர்க்கரையை கொட்டிட்டு கேரமல் பண்ணிவிட்டு அந்த கிருமியான பாலும் எடுத்துக்கணுமா. இப்போ என்ன பண்ணுங்க, போட்டுட்டோமா, இருந்த சர்க்கரையும் போட்டோம். இப்போ வந்து ஒரு கிண்ணம் வந்து பால் ஊற்றிடலாம். பாலும் ஊற்றி இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் எடுத்துட்டு, உருளைக்கிழங்கு ஸ்வீட் மாதிரியே இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் விட்டுடுங்க. விட்டு நல்லா வெந்து இந்த ஸ்வீட் வந்து நல்லா பக்குவமாக வெந்து வரட்டும். நல்லா அல்வா போல் வரட்டும். இந்த நல்லா கொதித்து இது நல்லா வெந்து வரட்டும் உங்களுக்கு. அதுக்குள்ளே வந்து இந்த தட்டு எடுத்து நல்லா பாருங்கள், கொதிக்குதா, கொதித்து நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே வந்து இந்த தட்டில் நெய் போட்டுட்டு இதை நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பும் இங்கே கட் பண்ணி இது வச்சுக்கோங்க. இன்னும் நல்லா உருண்டு திரண்டு வரட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வேவுதுங்களா. உருளைக்கிழங்கு, பால், சர்க்கரை, இந்த 3 தான். இங்கே பாருங்கள், நல்லா உருண்டு திரண்டு வரட்டும்னு அவங்களுக்கு நான் காட்டுறேன். ரொம்ப பிள்ளைங்களுக்கும் நல்ல ஹெல்த்தி. பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா நல்ல ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வறுத்து கொடுக்கறதோட இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்னும் நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், நெய்யே வேணாம், சும்மா கொஞ்சோண்டு அந்த தட்டில் போட்டால் போதும். அதனால் வந்து பிபி சுகர் உள்ளவங்கலாம் கூட நல்லா சாப்பிட்லாம். நல்லா ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். இருங்க, நல்லா செஞ்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். ஹல்வா, இது உருளைக்கிழங்கு ஹல்வா எப்படி செய்கிறோம் பாருங்கள். ஒட்டாமல் வரணும். அது இந்த மாதிரி வானல் வச்சா தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். வானல் வச்சிங்கன்னா நல்லா இரும்பு கடாய் கூட வைக்கலாம், நல்லா இடமா இருக்கணும். அது மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும். இப்போ பாருங்கள், ஏலக்காய், முந்திரி போட்டுட்டு நான் காட்டுறேன். இன்னும் நல்லா வரட்டும், நல்லா கலந்து வரட்டும், நல்லா வெந்து நல்லா வரட்டும், நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்படி வந்துடுச்சு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் முந்திரி பருப்பு மட்டும்தான் நெய்யில் வறுத்து போட போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. நெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி முந்திரியை வந்து நெய்யில் வறுத்துக்கோங்க. ஏலக்காவும் நான் போட்டுட்டேன். இது மாதிரி நல்லா முந்திரியை நல்லா வறுத்துட்டு கொட்டும். பாருங்க, ஆலு ஹல்வா ரெடி. பாருங்க, எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஒட்டாமல் நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஆலு ஹல்வா ரெடி. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட நல்லா ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது அப்படியே விட்டால் கூட ஆறிடும். பிஸ்கெட் போல் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா டான்ஸ் ஆடுதா. இங்கே பாருங்கள், ரொம்ப நெய் வேணாம், முந்திரி வறுத்து போட்டால் போதும். அதுக்கு மட்டும் நெய் ஊற்றுனீங்கன்னா போதும். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் பிபி சுகரு எல்லாம் இருக்குங்களா.
கரம் கரம். இங்கே பாருங்கள், ஆலு ஹல்வா ரெடி. உருளைக்கிழங்கு ஹல்வா ரெடி. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, செய்யுங்க. நாங்கள் நிறையா ரெசிபி இருக்குது எங்ககிட்ட, நாங்கள் புது ரெசிபி போடுறோம். எல்லோரும் வந்துட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். செஞ்சு பார்த்து எங்களுக்கு சொல்லுங்கள். ரொம்ப நெய் வேணாம் இதுக்கு. இப்போ நான் முந்திரி பருப்பு வறுத்து போட்டதுனால இப்போ நெய் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதனால் வந்துட்டு நீங்கள் நல்லா இருக்குது. எங்கள்கிட்ட நிறையா ரெசிபி இருக்குது, பாருங்கள். இதை நீங்கள் பீஸாக கட் பண்ணியும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்றதா இருந்தால் கூட சாப்பிட்டுக்கலாம். ஸ்பூன் போட்டுக்கின்னு பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள்.